அதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பும் பதட்டமும் பயமும் ஒரு சின்ன லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். நம்ம ஒரு இடத்துல போகிறோம், ராத்திரி ஒரு 12 மணிக்கு அப்படி போகும்போது ஒரு எதிர்த்தாப்பில் ஒரு நாய் நிற்குதுன்னு வைங்க ரோட்டில், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும். அது நம்மளை பார்த்து தலையை மட்டும் அப்படி லைட்டாக 360 டிகிரியில் திருப்போம். அப்போ நமக்கு குருன்னு உள்ளுக்குள்ளே வயரெல்லாம் ஓடும், எங்கே பிடிக்கிற போதோ அப்படின்னு பயப்படுவோம். அப்போ பதட்டம் வரும். உள்ளே வந்து நம்ம உடம்புல இருந்து அந்த எஃப்ட்ரின் நார்எஃப்ட்ரின் ஹார்மோன்லாம் சுரக்கும், அட்ரிலின் சுரக்கும். அந்த நாயை பார்த்துக்கிட்டே நடப்போம். அந்த நாய் நம்மளை பார்த்துட்டு இவெல்லாம் ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அது தலையை எப்படி திருப்பிடும். நம்மளை விட்டவொடனே நம்மளும் நாயை கடந்து போயிட்டோம்னு வச்சுங்க, அப்போ சர்றன்னு நம்ம எப்படி எல்லாமே சரியாகி சீராயிரும் வித்தின் ஒரு 4 நிமிஷத்தில். அப்போ அது ஒன்றும் பண்ணாது, உடலை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, நமக்கு எந்த நேரமும் ஒரு நாய் துரத்திக்கிட்டே இருக்குது. 24/7 வீட்டில், ஆஃபீஸில், போகிற இடங்களில் எங்கேயோ யாரோ நம்மை விரட்டி கொண்டும் துரத்தி கொண்டு இருக்கிறதா நாம் நினச்சிக்கிறோம். உண்மையில இருக்கா இல்லையான்னு கிடையாது. ஆனால் நம்ம அந்த பரபரப்புலேயே வாழ்கிற ஒரு தன்மை தான் இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் வரும்போது உடம்பு எப்படி, மூளை என்ன மாதிரி யோசிக்கனா, இவனுக்கு ஏதோ ஒரு சம்பவிக்க போகுது, அவனை பாதுகாக்க வேண்டும் என உடல் முடிவு பண்ணிடும். நம்ம அந்த பயமும் அந்த பதட்டமும் பரபரப்பும் இவனுக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டுங்கிறதுனால ரத்த சர்க்கரையை குப்புன்னு ஏற்றி விடும். ஏன்னா சர்க்கரை தான் நமக்கு எனர்ஜி. ஸோ சுகரை கூட்டும். அட்ரிலின் நார்அட்ரிலின் அந்த எஃப்ட்ரின் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் சுரந்து விடும். அதெல்லாம் வேசல் டைலேட் பண்ணி விடும். வெசல் எல்லாம் டைலேட் பண்ணி என்னமோ அவன் வந்து மரணத்தோடு போராடுவதற்கான எல்லா உதவியும் அந்த நிமிஷத்தில் கொடுக்கும். இது எப்போது வந்தால் பரவாயில்ல, எந்த நேரமும் மரணத்தோடு போராடக்கூடிய ஒரு தன்மை ஃபிசியாலஜி உடம்புக்குள்ளே வர்றது தான் இந்த மாதிரியான நோய் கூட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கான காரணம். ஸோ மனம் மிகச்சிறப்பாக இருக்கணும். மனம் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டியதுக்கு நம்ம சில சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப கடைபிடிக்கலாம். நமக்கு சுகர் வரக்கூடாது, புற்றுநோய் வரக்கூடாது, பிபி வரக்கூடாதுன்னா பிக் பாஸ் பார்க்காம இருப்போம். அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அது ரொம்ப அடிப்படையான விஷயம். அதை பார்த்தே பல பேருக்கு இந்த பிரச்சனை வருது. எனக்கும் கமலஹாசனுக்கு கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தயவு செய்து இது மாதிரியான சீரியல் நம்ம இதெல்லாம் கொண்டாடுறதே எவ்வளவு அவமானமான விஷயம். 1 கோடி பேர் பார்க்குறாங்கன்னு எழுதுறான். எனக்கெல்லாம் சங்கடமாக இருக்குது. இன்னும் இருக்குன்னு ஏன் பார்க்குறாங்க? ஒன்று ஏதோ ஒரு சோஷியல் பாலிட்டிக்ஸ் இருக்கணும், இல்லை ஒரு பாலிட்டிக்ஸ் இருக்கணும், இல்லை மிக அருமையான கதை நேர்த்தி இருக்கணும், இல்லை கழிப்படைகிற மாதிரி காட்சிகள் இருக்கணும். ஏதாவது இருக்கா? அடுத்த வீட்டை எட்டி பார்க்குறதுல உள்ள சந்தோஷத்தை காசு பண்ணுறதுக்கான ஒரு கூட்டம். நாம் நாட் ஓன்லி பிக் பாஸ் மட்டும் இல்லை, எத்தனை சீரியல்ஸ், டிவி சீரியல் எல்லாம் குப்பை. வீட்டில் நீங்கள்லாம் வேலைக்கு இருக்கீங்க, வேலைக்கு போகாத, வேலையில் இல்லாத பல பெண்கள் மத்தியானம் 12:30 மணிக்கு பார்க்குறாங்க. மத்தியானம் 12:30 மணியில் ஒரு சீரியல் ஓடணுமா? அதில் ஒரு பொம்பளை வந்து ஒரு சேலையில் ஒரு பாம்பு வச்சு கொடுக்குற பற்றி ஏன் நடக்குமா? அந்த பாம்பு எங்கே போகுதுன்னு 3 வாரமாக தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. அது போட்டுருமா, அவனை கொன்னுருமா, அது அங்கே நிற்கிது, ஹேங்கரில் நிற்கிது, இது இங்கே வந்து அடிக்கும். அதாவது வன்முறையையும் வன்மத்தையும் குரூரத்தையும் உள்ள மனநிலையை உருவாக்குறாங்க. நான் ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனத்தில் சொல்லணும்னு விரும்பலை, வேற ஒரு விஷயத்துக்காக நான் போயிருக்கேன். அங்கே வந்து அந்த ப்ரொடியூசர், அந்த டைரக்டர் இவங்கெல்லாம் இருக்காங்க, அந்த சிஎஃப்ஓ எல்லாரும் உட்காந்து மீட்டிங். அந்த மீட்டிங்கில் நான் எனக்கு மிக நெருங்கி நண்பனால நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்கிறார், சார் 4 வாரமாக டிஆர்பி இல்லை, நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியும், அவனை போடுங்க அப்படிங்கிறார். டிஆர்பிங்கிறது இல்லைங்கிறதுனால கதையில் அவனை கணவனை கொல்லுங்கிறாரு. இவர் டைரக்டர் வந்து இல்லை சார் அது இப்படி போயிட்டு இருக்கு, அதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கயா, எவனும் பார்க்க மாட்டேங்கிறான், அவனை கொல்லு, இல்லை இவ்வளோ அந்த பக்கம் போக சொல்லு, இல்லை பிள்ளைக்கு ஏதாவது ஒரு லவ் உண்டாக்கு, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வர்றாங்க, உடனே சரி சார் இப்படி மாற்றிக்கலாம் சார், அப்படி மாற்றிக்கலாம் தான் டைரக்டர் சொல்கிறாங்க. இது ஒரு கதை, இதை எழுதி இதை வேற மக்கள் பார்த்து அப்படியே 1.5 வருஷமாக ஃபாலோ பண்ணுறாங்களாம். எவ்வளோ ஒரு இதெல்லாம் தான் நம்ம நினைப்போம். இதுக்கும் நம்ம டயபெட்டிக்கும் என்ன இவர் பேசுகிறாருன்னு உறுதியாக சம்பந்தம் உண்டு, மிக உறுதியாக சம்பந்தம் உண்டு. ஒரு மனநிலையிலையும் நம்ம மூளையில் ஹைப்போதலாமஸ்னு இருக்குது, அந்த ஹைப்போதலாமஸ்க்கு கீழே தான் அமிக்லிடான் இருக்குது. இந்த ஹைப்போதலாமஸ் அமிக்லிடாவும் சேர்ந்து தான் நம்மளுடைய அத்தனை உணர்வு அலைகளையும் மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ நம்ம சின்ன சின்ன விஷயங்களை நாம் ஆர்ப்பரிக்கிறது, கோவப்படுறது, அழுகிறது, வருத்தப்படுறது, உள்ளுக்குள்ளேயே ஒரு விஷயத்தை வைத்து புழுங்குறது, இது எல்லாம் வந்து இதில் இருந்து ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன பிரச்சனைகளே வரும். HbA1cன்னு பார்க்குறாங்க இல்லையா, ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க உள்ள சர்க்கரை எல்லாமே வந்து சொல்லுவாங்க, சார் ஃபாஸ்டிங் 130 தான் இருக்குது, போஸ்ட் ப்ராண்டில் லேசாக 182, HbA1c மட்டும் 9.6 இருக்குது சார், அது எப்படி சார் அப்படிம்பாங்க. போன 3 மாதத்தில் நான் எப்போவுமே இப்படி தான் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னா, ஏன் அது ஏறி இறங்கி இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு நேரத்தில் ஒன்று திருத்தனமாக அல்வாவோ மாம்பழமோ எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. எல்லா விதத்துலையும் கட்டுப்பாடாக ஒரே ஒரு மைசூர் பாக் சாப்பிட்டா இந்த நிலமை தான் நடக்கும்.
அல்லது இது மாதிரி சீரியல்ல அப்பப்ப பப்பன்னு இருந்து, இல்ல அந்த நாய் துரத்துற வேலைகள்ல அப்பப்ப இருந்து அதுல வரக்கூடிய ஒரு சூழல்ல தான் இந்த மாதிரி HbA1c ஏறி இறங்குறதுக்கு காரணம். ஸோ ஒரு இது மாதிரி ஃப்ளக்சுவேட்டட் சுகர் லெவல், டயபெட்டிக்கும் பிரச்சனை வரும், அது மூலமா வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் அது மூலமா வரக்கூடிய புற்றுநோய்கள். ஸோ கண்டிப்பா மனம் செம்மையாக வைத்துக்கொள்ளணும். மனம் செம்மையாகவும் சீராகவும் வைத்துக் கொள்றதுக்கு இடையூறாக நம் வாழ்வியல்ல புதிதா நிறைய விஷயம் வந்துருச்சு. புதிதா வந்த மிக முக்கியமான விஷயம் தொலைபேசி. அதுல வந்து இன்னொன்று நான் அன்னைக்கு கூட சொன்னேன், சுகர் கண்ட்ரோல் பண்ணா வாட்ஸ்அப்பில் டெலிட் பண்ணிருங்க, கண்ட்ரோல் ஆயிரும். ஏன்னா 24 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சோடனே முதல்ல எந்திரிச்சு அதை தான் பாங்க, நேற்று என்ன ராத்திரி மெசேஜ் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்து, அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் காப்பிக்கு டிகாஷன் கலக்க வீட்டுக்குள்ள போறேன். இது எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நான் முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன் இந்த வாட்ஸ்அப்பு, இன்டர்நெட்டு, ஃபோன் எல்லாம் வந்து இளம் சமுதாயம் தான் ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்குன்னு. மிகப்பெரிய ஆயிருக்குது 40 வயசுல இருக்கவங்களுக்கு தான். ஏன்னா 40 வயதில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு குஷனிங், அரவணைப்பு எல்லாருக்கும் தேவைப்படுது. யாரோ ஒருத்தர் நம்மை விசாரித்தால் மனம் சந்தோஷமா இருக்கு. யாரோ ஒருத்தர் நமக்கு ஒரு ஆறுதல், அரவணைப்பா 2 வார்த்தை அதுக்காக ஏங்குறோம் எல்லாரும். ஏன்னா வாழ்க்கை அந்த அளவுக்கு கிடுக்கியா இருக்கு. ஸோ அந்த அரவணைப்பும் அந்த அந்த ஒரு சின்ன குஷனிங்கும், யாராவது ஒருத்தர் நம்மளோட ஒரு லவ்விங் ஆஸ்கிங் இருக்கு இல்லையா, அதுக்காக ஏங்குறதுக்கு பெரிய தீனியா இருக்குது வாட்ஸ்அப். ஸோ அதில் 4 பேர் நமக்கு தெரிஞ்சவங்க நம்மளை வந்து நல்லா இருக்க, எப்படி இருக்க, அப்படி இருக்க, உன் டிபியை பார்த்தேன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இப்படி யாராவது எழுதுனா அதில் வந்து நமக்கு ஒரு சார் அருமை இல்லை அப்படின்னு ஆட்டோகிராஃப் வாங்கின ஒரு சந்தோஷத்தில் இருக்குது. அதுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இப்போ கூட ஃபோன் அடிச்சுதே ஒரு பாட்டு, அவ்வளோ பேரும் 96 பாட்டு தான் வச்சுருக்காங்க. இப்போ அது வந்ததுக்கப்புறம் அதுதான் வந்து பாக்கெட்டில் இருக்குது. ஏன்னா அது ஒரு சின்ன ஆதங்கம். 96 வந்து எல்லார் மனசையும் பாதித்த ஒரு மிக முக்கியமானது. ஸோ அது வந்து அந்த செல்ஃபோனில் அந்த ஒலி வரும்போது அது லைட்டாக ஒரு நமக்கு அந்த 22 வயசில் பார்த்ததெல்லாம் ஞாபகத்தில் வந்துட்டு போகும். ஸோ அப்படி ஒருத்தங்க நமக்கு வந்து டிபி நல்லா இருக்குது அப்படின்னு எழுதிட்டாங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு பூரா ஆனந்தம் தான். ஸோ இப்படி வந்து நம்ம இந்த வாட்ஸ்அப்புக்குள்ளே இருக்கிறதுல என்ன நடந்ததுன்னா, கண்ணோடு கண்ணான கான்வர்சேஷனை காணவே காணும். மிகப்பெரிய பயனுள்ளதாக இருந்துச்சு. அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் ஞாபகம் இருக்குது, ஒரு திண்ணை இருக்கும் வாசலில். சாயந்தரம் 7 மணிக்கு எங்கள் அம்மா, பக்கத்து வீட்டு அம்மா, அடுத்த வீட்டுக்காரங்க எல்லாரும் அந்த திண்ணையில் உட்காந்துருப்பாங்க. எங்கள் அப்பா அப்படி சைக்கிளில் வரும்போது சைக்கிளில் அவரோட மணியை தவிர மற்ற எல்லாம் சத்தம் போடுவோம், டர்ன்ட்டு. அந்த சத்தத்தை கேட்டோன்னே ஏக்கா நான் வரேன், ஏக்கா வரேங்க, எல்லாரும் கழிச்சு போயிடுவாங்க. ஸோ அந்த அந்த சம்பாஷணை நான் யோசிச்சு பார்க்குறேன் 30-40 வருஷம் முன்னாடி. அப்போ அவங்க 4 பேர் இருந்து ஒருத்தர் பேசி, உங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சிங்க, அவங்க வீட்டில் அப்பில் வயசுக்கு வந்தா, மாசோட கரெக்டாக வந்துச்சா, அவன் வெளிக்கு போனானா, அவனுக்கு வீட்டில் வெந்தய சட்னி அரைச்சியா, இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் உட்காந்து முகத்தோடு முகம் பார்த்த பேச்சு இருந்துச்சு. எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களெல்லாம் யோசிப்பாங்க, அவங்க எப்படி பேசிகிட்டு இருந்தாங்க, அன்னைக்கு பேசிகிட்டு இருந்தது என்ன. அப்படியான உரையாடல் இன்னைக்கு இல்லை. அந்த உரையாடல் வந்து முகத்தோடு முகம் பார்த்து பேசும்போது, கண்ணோடு கண் பார்த்து பேசும்போது, நான் பேசுறதுல அவர் சங்கடப்பட்டாருன்னா உடனே என் வார்த்தையை நான் மாற்றுவது, நான் பேசும்போது அவர் கொஞ்சம் குதூகலிச்சா இன்னும் கொஞ்சம் நான் வந்து அதுக்கு ஏற்றி சொல்லுது, அப்படியான ஒரு விஷயங்கள் நடக்கலை. எல்லாம் ஃபோனில் ஓ ஆர் யூ, HW ஆர் யூ என்ன சொல்லி நான் அனுப்பான். அவன் அங்கேருந்து வந்தோடனே ஓகே இல்லை வெறும் கே அப்படின்னு அவன் போட்டு அனுப்புவான். இது என்ன உயிரற்ற விஷயங்கள். அதனால என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு இலக்கம் வந்து உரையாடல நடக்கல, மாறுதலா இறுக்கம் கூடுது. வாட்ஸ்அப் உரையாடல்ல இலக்கம் நடக்கல, இறுக்கங்கள் கூடுது. இறுக்கம் கூட கூட அந்த மன இறுக்கங்கள், இது மாதிரியான வியாதிகள். நான் செல்போனை குறை சொல்லலை. செல்போன் வந்து உலகத்தின் இந்த மில்லினியத்தினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்புனா அதுக்கு தான் சல்யூட் பண்ணணும், சந்தேகமே கிடையாது. ஆனால் அதை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஒரு ஒரு மிகப்பெரிய கம்யூனிகேஷன் டூல், மிகப்பெரிய அளவில் பல விஷயங்களை சொடுக்களை கொண்டு வந்து கொடுக்குது. அதெல்லாம் அதனுடைய சயின்ஸுடைய மிக முக்கியமான விஷயம்தான். ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு மிக தவறான நம்மளுடைய ஒரு வருத்தத்தை, நம்மளுடைய பிரச்சனைகளை அதுக்குள்ளே கொண்டு போகிறோம். நான் போன வாரம் இல்லை, போன ஒரு 3-4 மாதம் முன்னாடி பொதிகை எக்ஸ்பிரஸில் போகிறேன் ஊருக்கு. பொதிகையில் பாண்டியனில் 9:40 ட்ரெயின் ஏறும்போது செகண்ட் ஏசியில் உட்காந்துருக்கேன். எனக்கு நாங்கள் மொத்தமாக 6 பேர் இருக்கோம். அந்த ட்ரெயின் வந்து 9:40 கிளம்பிச்சுங்க. எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு அம்மா, அவங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்கணும். அங்கேருந்து ட்ரெயின் கிளம்பி விழுப்புரம் தாண்டும் போது 12:45 1 மணி இருக்கும் ராத்திரி. 1 மணி வரைக்கும் 2 ஃபோன் வச்சு பேசிட்டே இருக்காங்க. அவங்க மாற்றி இந்த ஃபோனில் எடுத்து, நீ உடனடியாக அந்த குரூப்லேருந்து வெளியே வா, நீ வந்தே ஆகணும், உடனே வா அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த ஃபோனை வச்சுட்டு இன்னொரு ஃபோன் எடுக்கிறாங்க. ஏங்க நீங்கள் அந்த குரூப்பில் இருக்கணும், நீங்கள் இருந்தால் தான் அந்த குரூப்பில் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. எனக்கு சார் சொன்னார்ல பூவொளி வாசலில் ரகுவரன், அவர் மாதிரி தெரியுது அந்த அம்மாவை பார்த்தா. பயங்கரமாக பிளான் போடுறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அந்த ட்ரெயினை விட்டு போகும்போது அவங்க ஓர்படி யார், நாத்தனார் யார், வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, அவங்க பேங்க் லோன் என்ன இருக்குது, எவ்வளோ டேக்ஸ் கட்டுறாங்க, அத்தனை விஷயம் எனக்கு தெரியும். அவ்வளோத்தையும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க.
எதுக்கு அப்படியான ஒரு உரையாடல்? ஏன் அது ஒரு துளி அதுல ஏதாவது நல்ல சந்தோஷமா அவங்க சிரிச்சிருப்பாங்கன்னா கிடையாது. அவங்களும் அழுதுட்டு வந்தாங்க, அவங்க கூட இருக்கவங்களும் யார் யாரையோ அழ வச்சுட்டு தான் வந்தாங்க. நான் 12:45 பொறுக்காம எழுந்திரிச்சேம்மா, வேணாம்மா காலையில் எழுந்துச்சு மீதியை கண்டினியூ பண்ணுங்க, எல்லாரும் உங்களையே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரி சாருன்னு தூக்கி ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு 1 மணிக்கு படுக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தை, இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை கொடுக்கக்கூடிய இதுவும் நமக்கு தேவையில்லை.